ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் சளி காய்ச்சலை குணப்படுத்தக்கூடிய ஒரு பொடி தான் பார்க்க போகிறோம். இந்த பொடியை எப்படி வீட்டிலே ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த பொடி பார்த்திங்கன்னா சவுத் சைடில் எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பாங்க. இதுக்கு பேரே வந்து 5 மருந்து தூள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதில் 5 பொருள் சேர்க்குறதுனால அப்படி சொல்லுவாங்க. இதுக்கு நாம் 5 பொருள் எடுத்துக்க போகிறோம். மிளகு, சுக்கு, திப்பிலி, நெக்ஸ்ட்டு இது வந்து அக்கரா, நெக்ஸ்ட்டு சித்திரத்தை. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். இது எல்லாமே வந்து நம்ம ஒரே அளவாக தான் எடுத்துக்கணும். நான் எல்லாமே 25 கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் மிளகும் திப்பிலியும் வந்து நம்ம ஈஸியாக பவுட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற 3 பொருளையும் வந்து நம்ம ஒரு உரலில் சேர்த்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். நம்ம தட்டி எடுத்துகிட்டு அதை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக வந்து பவுட்ரு பண்ணுறதுக்கு இருக்கும். ஸோ நம்ம ஒரு பொருளாக வந்து தட்டி எடுத்துக்கலாம். இந்த பொடி பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நம்ம இதை சாப்பிட்லாம். இதை நம்ம தேனில் கலந்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பாலில் கூட கலந்து சாப்பிடலாம். இல்லைனா இதை கஷாயம் மாதிரி வச்சு கூட நம்ம குடிக்கலாம். எப்படி சாப்பிட்டாலும் நமக்கு ரொம்ப நல்லது. சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இப்படி தட்டி எடுத்துக்கிட்ட இந்த எல்லா பொருளையும் வந்து மிக்ஸி ஜாரில் மாற்றிடலாம். மிக்சியில் போட்டுட்டு இதை வந்து நம்ம ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பொடியை வந்து நம்ம காலையில் சாப்பிட்லாம், இல்லைனா நைட்டு சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த பொடியை சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. நாட்பட்ட சளி இருக்கவங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை அரைச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு சல்லடையில் வச்சு சலிச்சு எடுத்துக்கலாம். இப்படி சலிக்கும் போது நம்ம நல்லா அரைப்படாத பொருளெல்லாம் வந்து மேலேயே தங்கிடும். ஸோ மறுபடியும் நாம் அதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்கள் ஃபுல்லாக எல்லாமே பவுடராக வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து பவுட்ரு பண்ண முடியாததை நம்ம கஷாயம் போட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த பொடியை வந்து வீட்டில் வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கும் வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.